இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்க அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் சங்கீதம் 94 அதோடைய 18வது வசனங்க. என் கால் சறுக்கிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உன் கிருபை என்னை தாங்குகின்றது. ஆண்டவரே, என் கால் சறுக்குது என்று நான் சொல்லும் போது ஆண்டவரே உம்முடைய கிருபை என்னை தாங்குகின்றதுன்னு தாவீது சொல்றாருங்க. அப்படா இங்க தாவீதோட கால் என்ன இருக்கு? சறுக்கி இருக்கு. ஸோ இன்று கிறிஸ்துவ வாழ்க்கையில கால் சறுக்கிறதுன்றது காமன் தாங்க. கால் சறுக்கிறதுன்றது தப்பு இல்லை. நம்ம கால் சறுக்கி நம்ம குழியில விழும் போது குழியிலே இருக்கிறது தான் தப்பு. நம்ம குழியில இருக்கக்கூடாது. அதனால தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என் கால் சறுக்கும் போது உங்களுடைய கிருபை என்ன தாங்குச்சு ஆண்டவரே. இன்றைக்கு கர்த்தருடைய கிருபை நம்மளை தாங்குங்க. இன்றைக்கு நம்ம கால் சறுக்கும் போது நம்ம சொல்ல வேண்டிய ஒரே காரியம் இதுதாங்க, ஆண்டவரே உங்களுடைய கிருபை என்னை தாங்கட்டும். இன்றைக்கு அநேக விதத்துல என்னுடைய கால் சறுக்கி இருக்கு. நான் என் கால் சறுக்கும் போது நான் சொல்றது, நான் கத்துக்கின விஷயம் ஒண்ணுதான், ஆண்டவரே உம்முடைய கிருபை என்னை தாங்கட்டும், உம்முடைய இறக்கம் என்னை தாங்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய கரம் என்னை தாங்கட்டும், உம்முடைய வலது கரம் என்னை தூக்கி எடுக்கட்டும் ஆண்டவரே. நான் உளையான சேட்டுல இருந்தேன், நான் உளையான சேட்டுல சில டைம் விழுந்துருவேன். ஆனா என்ன அப்படியே உளையான சேட்டுல வைக்காம உம்முடைய கரத்துல என்னை தூக்கி எடுத்துருங்க ஆண்டவரே. நான் ஜெபிக்கிறது வளர்க்கோங்க. இன்றைக்கு கால் ஸ்லிப் ஆகிறது தப்பு இல்லைங்க. நம்ம ஸ்லிப் ஆகி குழியிலேயே இருக்கிறது தான் தப்பு நான் சொல்றேன். யோசேப்போட வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. யோசேப்பு குழியில இருந்தாங்க. அண்ணன்மார்கள் பொறாமை நிமித்தம் குழியில போட்டாங்க. அவன் குழியிலே இல்லையே, அவனை கர்த்தர் தூக்கிட்டாரு. ஏன்னா கர்த்தர் அவனோடு இருந்தாரு. கர்த்தருடைய கிருபை யோசேப்பை தாங்குச்சு. இன்றைக்கு நம்ம குழியில இருக்கும் போது, நம்ம கால் தவறும் போது, நம்ம கால் ஸ்லிப் ஆகும் போதுங்க, கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய இறக்கம் நம்மளை தாங்கன்றத நீங்க தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய கிருபை நம்ம வாழ்க்கையில இருக்கும் போது முதலாவது நம்ம வாழ்க்கையில பலன் இருக்கும், ஸ்ட்ரென்த் இருக்கும். ரெண்டாவது நம்ம வாழ்க்கையில சேஃப்டி இருக்கோங்க, நம்ம பாதுகாப்பா இருப்போம். மூன்றாவது கர்த்தருடைய கிருபை நம்ம வாழ்க்கையில இருக்கும்போது நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருப்போம், நம்ம வாழ்க்கையில ஒரு திருப்தி இருக்குங்க. இந்த மூணு காரியத்தை நம்ம பவுலோட வாழ்க்கையில பாக்குறோங்க. கர்த்தருடைய பலன், கர்த்தருடைய சேஃப்டி, அவருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன். இந்த மூணு காரியத்தையும் நம்ம பவுலோட வாழ்க்கையில பாக்குறோம். இங்க பவுல் சொல்றாரு, என் காலும் ஸ்லிப் ஆகுதுப்பா. என் கால் ஸ்லிப் ஆகும் போதெல்லாம் கர்த்தருடைய கிருபை தானே தாங்குச்சு. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்துல பவுல் இப்படி சொல்றாருங்க, என் வாழ்க்கையில ஒரு முள் இருந்துச்சு, என் வாழ்க்கையில பிசாசு ஒரு முள்ள வச்சான், என் காலம் ஸ்லிப் ஆச்சுப்பா. ஆனா கர்த்தர் எனக்கு சொன்னாரு, உன்னுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமா இருக்கும், உன்னுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமா இருக்கும் பவுலே அன்ட்டு கர்த்தர் சொன்னாரு. அப்ப நான் பவுலோட வாழ்க்கையிலயும் ஒரு முள் இருந்திருக்கு, பவுலோட வாழ்க்கையிலயும் எங்கேயோ ஸ்லிப் ஆயிருக்காரு. ஸோ ஸ்லிப் ஆகுறதுன்றது ஒரு தப்பான விஷயம் இல்லைங்க. ஆனா பவுல் சொல்றாரு, பவுல் ஒன்னு ரெக்டிஃபை பண்ணிட்டாரு. ஆண்டவர்கிட்ட 3 வாட்டி ஜெபிச்சாருன்ட்டு அதே அதிகாரத்துல போட்டிருக்க, நீங்க படிச்சு பாருங்க. அப்புறமா தான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமா இருக்கும். நீ பலவீனம் தான், ஆனா உன்னுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமா இருக்கும். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலங்க நம்ம அநேக வாட்டி ஸ்லிப் ஆகும் போது, நம்ம வாழ்க்கையில பலவீனமா நம்ம இருக்கும் போது கர்த்தருடைய பலன், கர்த்தருடைய ஸ்ட்ரென்த் நம்மளை ஃபில் பண்ணன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எப்பனா கர்த்தருடைய கிருபை நம்ம மத்தியில இருக்கும்போது, கர்த்தருடைய கிருபை நம்ம மேல இருக்கும்போது, கர்த்தருடைய கிருபை நம்மளுக்குள்ள இருக்கும்போது, கர்த்தருடைய கிருபை நம்மளோட இருக்கும்போது நம்மளை அவர் தாங்குவாரு, நம்மளுக்கு அவர் ஸ்ட்ரென்த் கொடுப்பாருன்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது இங்க பவுல் சொல்றாரு பாருங்க, கர்த்தர் அவரை எப்படி காப்பாத்தினாரு, கர்த்தர் அவரை எப்படி சேஃப் கார்ட் பண்ணாருன்ட்டு பவுல் இங்க சொல்றாரு. 2 தீமோத்தி 4ஆம் அதிகாரம் அதோடைய 18ஆம் வசனம், கர்த்தர் எல்லா தீமையிலிருந்தும் என்னை ரட்சித்தார். கர்த்தர் எல்லா தீமையிலிருந்தும் என்னை ரட்சித்தாருப்பா. பரம ராஜ்யத்தை அடையும்படி கர்த்தர் என்னை காப்பாத்தினார். பரம ராஜ்யத்தை, என்னுடைய கோலை நான் அடையும்படி கர்த்தர் என்னை காப்பாத்தினாரு. சோ கர்த்தர் இங்க பவுல சேஃப் கார்ட் பண்றாருங்க. அது முதல் பாட்டு பாருங்க, கர்த்தர் எல்லா தீமையிலிருந்தும் என்னை காத்தார். சோ பவுலுக்கு தீமை இருந்திருக்குங்க, பவுலுக்கும் பிரச்சனை இருந்திருக்கு. பவுல் 13 நிருபங்கள் எழுதியிருக்கலாம், ஆனா பவுலுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை இருந்திருக்கு. ஸோ அதனால பவுல் இங்க அட்ரஸ் பண்றாரு, என் வாழ்க்கையில எப்பெல்லாம் தீமை இருக்கோ கர்த்தர் என்னை ரட்சித்தாரு, கர்த்தர் என்னை ரட்சித்தாரு. பரலோகத்துக்காக என்னை தெரிந்து கொண்டாரு, அதுக்காக என்னை ஆயத்தப்படுத்தினாரு, அதுக்காக என்னை காப்பாத்தினாரு. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலும் அநேக பிரச்சனை நம்மளை சுத்தி இருக்கலாம், அநேக ப்ராப்ளம்ஸ் நம்மளை சுத்தி இருக்கலாங்க. ஆனா கர்த்தர் நம்மளை ரட்சிக்க, கர்த்தர் நம்மளை காப்பாத்த, கர்த்தர் நம்மளை பாதுகாக்க அவர் வல்லவரா இருக்காரு. ஏன் தெரியுமா? நம்ம லக்கு நோக்கி நம்ம பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம், நம்ம கோலை நோக்கி நம்ம பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த லக்கை நம்ம அடையணும்னா கர்த்தர் நம்மளை நிச்சயமா காப்பாத்துவாருங்க. கர்த்தர் நம்மளை நிச்சயமா காப்பாற்ற வல்லவரா இருக்காரு. அங்க பவுலை காப்பாத்தின தேவன் உங்களை காப்பாற்ற மாட்டாரா? இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் காப்பாற்ற வல்லவரா இருக்காரு. இங்க மூன்றாவது பவுல் சொல்றாரு பாருங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன். நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கணும்ப்பா அன்றதுக்கு பவுல் ஒரு வசனத்தை இங்க கோட் பண்றாரு. 1 தீமோத்தி 6ஆம் அதிகாரம் அதோடைய 6ஆம் வசனம். சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவருடைய சொந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை பத்தி பவுல் இங்க சொல்றாரு பாருங்க, போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்.
போதும் என்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் தான். ஸோ நம்ம மனசுல போதும்னு ஒரு விஷயம் தோணுதா, அதுவே மிகுந்த ஆதாயம் நம்ம வாழ்க்கையில. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில போதும் என்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு இருக்கணும்னா நம்ம வாழ்க்கையில கிருபை இருக்கணுங்க. நம்ம வாழ்க்கையில கிருபை இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நம்மளுக்கு இன்னைக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணுமா, இன்னைக்கு கர்த்தருடைய கிருபை நம்ம வாழ்க்கையில இருக்கணும். ஸோ மனுஷனோட மைண்ட் செட்டே அதுதான். பார்த்துக்கோங்க, நம்ம கிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நல்ல ஃபோன் இருக்கு. ஸ்டடி சொல்லுதுங்க, அந்த ஃபோனை நம்ம 25% தான் யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கு நீங்கள் கையில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கீங்களா, அந்த ஃபோனை நீங்கள் 25%லேருந்து 35% தான் யூஸ் பண்ணுறீங்க. ஸோ மெஜாரிட்டி பர்சன்டேஜ் நம்ம அந்த ஃபோனை யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு தேவையில்லாத ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் நம்ம யூஸ் பண்ணலான்ட்டு தான் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறதே போதுமானதாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஃபோன் பழசாயிடுச்சுப்பா, நம்ம புது ஃபோன் வாங்கணும், நம்மளுக்கு இன்னும் புதுசாக வேணும், நம்ம மனம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்க. நம்ம இருக்கிறத இங்கே யூஸ் பண்ண முடியல நம்மளால. ஆனால் மனசு என்ன சொல்லுது, இன்னும் வேணும்னு சொல்கிறதா மனுஷனோட மனசுங்க. ஸோ இங்கே அண்ணன் பவுல் சொல்கிறாரு, போதும் என்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். நம்ம வாழ்க்கையில போதும்ன்றதை சொல்லணும். நம்ம வாழ்க்கையில போதும்ன்றதை எப்போ சொல்லுவோம், கர்த்தருடைய கிருபை நம்ம வாழ்க்கையில இருக்கும் போது, கர்த்தர் நம்ம தேவைகள்லாம் சந்திக்கும் போது நம்ம போதும்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்த வசனம் 7வது வசனத்துல பவுல் இப்படி சொல்றாரு பாருங்க, நம்ம இந்த உலகத்துல என்ன கொண்டு வந்தோம், நம்ம இந்த உலகத்துல என்ன கொண்டு போக போறோம். அது உண்மைதானங்க. இந்த உலகத்துல நம்ம என்ன கொண்டு வந்தோம், நம்ம என்ன கொண்டு போக போகிறோம். நம்ம இந்த உலகத்துல எதுவுமே கொண்டு வரல, நம்ம எதுவுமே கொண்டு போவது இல்லைங்க. நம்ம ஃபோன் ஆகட்டும், நம்ம ஜுவல்லரி ஆகட்டும், நம்ம காரா இருக்கட்டும், நம்ம வீடா இருக்கட்டும், நம்ம எதெல்லாம் இந்த உலகத்துல பெருசுன்னு நினைக்கிறோமோ எதுவுமே நம்ம இந்த உலகத்துல கொண்டு வந்தது இல்லைங்க. எல்லாமே தானா வந்தது. எதையுமே நம்ம கொண்டு போவதில்லை. எல்லாமே இந்த உலகத்திலே இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு உலகத்துல நம்ம எதுவுமே கொண்டு போக முடியாது என்ற ஒரு சூழ்நிலையில நம்ம எதுக்குங்க இன்னும் வேணும்ன்ட்டு நம்ம ஆசைப்பட்டுட்டே இருக்கோம். ஸோ நம்ம மனசுல போதும் என்ற ஒரு காரியம் வரணும்னா இன்னைக்கு கர்த்தருடைய கிருபை உங்க வாழ்க்கையில ரொம்ப அவசியங்க. ஸோ நான் இன்றைக்கு உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். கால் சறுக்கிறதுன்றது தப்பு இல்லைங்க. நம்ம அந்த குழியிலேயே இருக்கிறதுன்றதுதான் தப்பு. நம்ம கர்த்தருடைய கிருபையில நம்ம இருக்கும் போது நம்ம அந்த குழியில இருக்க மாட்டோம். யோசேப்பை போல நம்ம உயர்ந்த இடத்துல ஆண்டவர் நம்மளை வைப்பார்ன்றதை இன்னைக்கு நான் உற்சாகமா தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஜெபிப்போமா. அன்புள்ள இயேசுவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களை தாங்குகின்றது ஆண்டவரே. உம்முடைய இரக்கம் எங்களை தாங்குகின்றது ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களை தாங்குகின்றது ஆண்டவரே. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்க வாழ்க்கையில நீங்க அப்படியே எங்களை தாங்கி எங்களை கொண்டு வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எதுக்காக அழைக்கப்பட்டோமோ, நாங்கள் எதுக்காக முன்குறிக்கப்பட்டோமோ ஆண்டவரே, அந்த காரியத்துக்கு தகப்பன எங்களை நீ கொண்டு போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்க எங்க வாழ்க்கையில அப்படியே செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நல்ல நாளிலும் நான் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துகிற வசனத்தோட நாளிதத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sam. God bless you. God be with you. Amen.